பண்ண நான் 8 வரைக்கும் கிடையாது, அதுக்கு மேலே பண்ணிருக்கோம். 12 வரைக்கும் மாதாஜி. 13 I think ஆயிட்டு. இப்ப லாஸ்ட் யாரெல்லாம் பிரியமானவர்கள் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்கணும். இந்த லாஸ்ட். ஆமா மாதாஜி, பிரியமானவர்கள், பகவானுக்கு பிரியமானவர்கள் யாரெல்லாம் அப்படிங்கிறது. ஓகே ஓகே, நாம இப்போ we'll go into the session. பக்தி சாஸ்திரி நிறைய பேரு பிரியமானவர்கள்னு வந்திருக்கு மாதாஜி. அதுல so many people. குரூப் டிஸ்கஷன் பண்ணமா நம்ம லாஸ்ட் டைம்? இல்ல மாதாஜி. மாதாஜி ஒரே ஒரு இது கேட்டுக்கலாமா? கண்டிப்பா மாதாஜி. நான் உங்க இதுலயே கண்டினியூ பண்ணிக்கிறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, அதனால நான் என்ன கிளாஸ் ரெகுலரா அட்டெண்ட் பண்றேன் மாதாஜி. நோ ப்ராப்ளம். வெல்கம். 24 ஸ்லைடு வரைக்கும் தான் நான் பண்ணேன்னு நினைக்கிறேன். எஸ். கரெக்ட். இந்த ஒரு குவாலிட்டிஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? ஆன்மீக குரு, சாதனா பக்தி, இதெல்லாம். ஓகே, அடுத்த வாரம் நீங்க இதை பத்தி படிக்கலாம் நம்ம. அதாவது உங்களோட டிஸ்கஷன் அடுத்த வாரம் உங்களுக்கு ஒரு 1/2 மணி நேரம் கொடுக்குறேன் நான். ஓகே, சோ டிஸ்கஷன் மாத்திரம் நீங்க அடுத்த வாரம் பண்ணுங்க. இந்த வாரம் வந்து we will complete this. இது நம்ம படிச்சிட்டு வந்துறோம் மாதாஜி அடுத்த வாரம். Yes. So one should emphasize, இது முடிச்சோம் நினைக்கிறேன் இல்லையா? சோ இந்த 24 வரைக்கும் பண்ணது எனக்கு ஞாபகம். 11ல முடிச்சாச்சு. சோ இப்போ நம்ம அதாவது இதுல என்னன்னா அனன்ய பக்தி செய்ய முடியலன்னா நம்ம சாதன பக்தி போகணும். சாதன பக்தியில வந்து நம்ம வந்து பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் சகாம கர்ம யோகத்திலேயாவது நம்ம செயல்படணும். அதாவது பலன்கள், அதாவது ஓரளவுக்கு, அதாவது பக்தி என்னத்துக்கு செய்யறோன்றது தெரியும், ஆனா பலன் கருதியாவது நம்ம பக்தி செய்யறது. சகாம இல்லைன்னா அதாவது நிஷ்காமக்காவது நம்ம போகணும் இல்லையே. நிஷ்காமம், சகாமம், இது எல்லாமே முடியலன்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்மளால முடிஞ்சது, அதாவது ஞானத்தையாவது நம்ம வளர்த்து கொள்ளணும். ஞானத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய அத்தகைய பக்குவமும் நமக்கு கிடைக்கலன்னா தியான பயிற்சிகள்லயாவது நாம் ஈடுபடணும். அதாவது உட்காந்து என்னால் படிக்க முடியாது, தியானம் வேணா செய்வேன். அப்படி தியானமும் செய்ய முடியலன்னா, எதையுமே செய்ய முடியலன்னா நம்ம ஆற்றக்கூடிய கர்மங்களுடைய பலன்களையாவது நாம வந்து தொடக்க வேண்டும். ஒன் should give up the results or the fruits of the labor. இல்லையா? நாம் ஆற்றக்கூடிய கர்மத்தினுடைய பலனை நாம விட்டுருக்கணும். This means to employ the result of karma for the good cause. இல்லையா? நற்காரியத்திற்காவது நாம வந்து அதை உபயோகப்படுத்தணும். ஒரு 2 minutes டோர் மட்டும் இது பண்ணிட்டு வந்துடுறேன், அப்படியே இருக்க. ஓகே, சோ இந்த பர்பெக்ட்ல என்ன இருக்குன்னா சம்மரி, அதாவது ஒவ்வொரு பாதையில இருந்து நம்ம எப்படி முன்னேறி தூய பக்தி செய்வதற்கு நம்ம வந்து நம்முடைய செயல்களை நாம பக்குவப்படுத்தி கொள்ள முடியும் என்பதை பற்றி எடுத்துரைக்கிறதா இந்த பர்பெக்ட்ல வந்து ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் சொல்லியிருக்கார் இல்லையா? ஒன்று, there are 2 process. ஒண்ணு வந்து படிப்படியாக முன்னேறது, அடுத்து வந்து டைரக்டா செய்யறது. படிப்படியா ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து கர்ம காண்டால இருந்து கர்மயோகத்துல சகாமம், நிஷ்காமம் இல்லையா? அடுத்து வந்து நம்ம வந்து ஞானத்துல போகும்போது ஞான யோகம், இல்லைன்னா அஷ்டாங்க பயிற்சிகள் உபயோகப்படுத்தி தியான பயிற்சி செய்யறது. இது எல்லாம் வந்து படிப்படியா செய்து இறுதியில வந்து பகவானை நினைக்கிறது. இது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் இல்லையா? ஆனா சில பேர் நம்மளாம் டைரக்டா வந்து பக்தி எப்படி நம்ம வந்து படிக்கட்டு ஏறி வந்து நம்ம வந்து ஒரு ஃப்ளோரை அடையிறோமோ அதை விடுத்துட்டு நம்ம லிஃப்ட்ல போனோம்னா டக்குன்னு போயிடுவோம்ல. டைரக்ட் ப்ராசஸ் வந்து பக்தி யோகம்.
சோ டிவோஷனல் சர்வீஸ் இன் கிருஷ்ண கான்சியஸ் இஸ் டைரக்ட். பக்தி யோகம் எப்பொழுதுமே டைரக்ட் தான். மிச்சம் எல்லாமே வந்து நம்ம வந்து மனசை கட்டுப்படுத்தணும், புலனாய் கட்டுப்படுத்தணும் இல்லையா, புத்தி மனசு எல்லாத்தையும் ஒருநிலைப்படுத்தணும். ஆனா பக்தியில போகும்பொழுது இதை பத்தி எல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியதே இல்லை. தானா மனசு வந்து பக்தியில போயிட்டு நம்ம நிக்க முடியும். அதற்கு நம்ம முயற்சி மட்டும்தான் செய்யணும், பழகணும். இது 2 தான் நமக்கு கடினமானது. காலையில 4:30 மணிக்கு எழுந்து திருத்தொண்டு புரியறதுக்காக நம்ம எழணும். சோ அதாவது பகவானுடைய தரிசனம் இல்லையா, நம்ம இந்த ஆரத்தி பாக்குறோம் இல்லையா, மங்கள ஆரத்தி பாக்குறோம், துளசி ஆரத்தி பாக்குறோம், நரசிம்ம ஆரத்தி பார்க்கணும். சோ இதெல்லாமே நமக்கு வந்து அன்றாட செயல்கள் வந்து நம்ம செய்யணும். பக்தி தொண்டுல இதுக்கு ஒரு பெரிய ரிக்வெஸ்ட் கிடையாது. ஆனா நம்முடைய முயற்சி மட்டும்தான் நம்ம செய்யணும். ஆனா அதுல எல்லாமே வந்து கடினமான உழைப்பு உண்டு. மனசை பக்குவப்படுத்தணும், புலன்களை பக்குவப்படுத்தணும். இதெல்லாம் ரொம்ப சிரமமானது. இன்டைரக்ட் ப்ரொசீஜர் வந்து எல்லாராலுமே வெற்றி கொள்ள முடியாது. ஆனா பக்தி பாதையில வந்து முயற்சி செய்தால் எல்லாராலுமே வெற்றி கொள்ள முடியும். இந்த 2 வழி பாதைகளை பற்றி நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். It is for others who are not at this stage. For them, the gradual process of renunciation, knowledge, meditation and realization, ஆத்ம உணர்வை இதெல்லாமே வந்து மிக மிக கடினமானது. ஆனா அது அத்தகைய பாதை தான். பக்தி சேவை தெரியாதவங்க இந்த பாதைகளை எல்லாம் செய்கிறார்கள். பட் as far as பகவத்கீதா கன்சர்ன்ல வந்து பக்தி யோகத்தை பற்றி தான் வந்து மேன்மையா சொல்லப்பட்டிருக்கு. அந்த செகண்ட் ப்ராசஸ், அதாவது டைரக்ட் மெத்தட் தான் வந்து ஈஸி அப்படிங்கிறது வந்தா எல்லா இடங்களிலுமே சாராம்சம் ஆஃப் பகவத்கீதை என்னன்னா, எவ்வாறு தூய பக்தி செய்யறது, பக்தி பாதை, பக்தின்னா என்ன, இதை பற்றியான சாராம்சம் தான் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. Everyone is advised to take the direct method and surrender and சர்வதர்மா பரித்யஜ்ஞா மாம் ஏகம் சரணம் ரஜா இல்லையா. அனைத்து யோகங்களையுமே அனைத்தையுமே நீ வந்து தவிர்த்து என்னுடைய பாதங்களில் சரணடை இல்லையா, உன்னை நான் வந்து அனைத்து பாவங்களிலுமே விடுதலை செய்கின்றேன், பயப்படாதே அர்ஜுனா அப்படின்ட்டு பகவான் மோக்ஷக்ஷாமி அப்படின்னு சொல்றாரு. சோ அதனால நம்ம டைரக்ட் மெத்தட் தான் பெட்டர் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்ட. அப்படி பக்தி யோகத்துல வந்து அப்படிப்பட்ட பக்தியில இருக்கிறவங்களுடைய இதை வந்து பகவான் அவங்களுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே எதெல்லாம் மேன்மையாக சொல்லப்பட்டிருக்கோ, இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கிறவன் எல்லாமே என்னுடைய சிறந்த பக்தன், அவன் என்னில் வாழ்கின்றான், நான் அவனில் வாழ்கின்றேன் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வரக்கூடிய 13-18 ஸ்லோகத்துல வந்து நாம பார்க்க போகின்றோம் இல்லையா. அத்வேஷ்ட சர்வபூதானாம், அதாவது அத்வேஷ்ட சர்வபூதானாம் அனைத்து இல்லையா, நாட் என்வியஸ் டுவர்ட்ஸ் எனிஒன் இன்க்ளூடிங் த என்வியஸ். அதாவது நம்மளை பார்த்து பொறாமப்படுறவங்க கிட்டயுமே வந்து நாம பிரியமாக தான் நடந்து கொள்ளணும். அது வந்து உயர்வான குவாலிட்டி. ஒரு புறம் நம்மளை பார்த்து வயிறு எஞ்சினே இருப்பாங்க, ஆனா அவங்க கிட்டயும் நாம வந்து அன்பாக நடந்து கொள்ளக்கூடிய அத்தகைய பக்குவம். மைத்ராக, அதாவது மித்திரனாக இருப்பது, நண்பனாக இருப்பது. கருணா ஏவ, கருணா என்றால் கம்பேஷன், நமக்கும் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து அவங்க மேல இருக்கக்கூடிய கருணையை நாம மர்சிஃபுல்லா இருக்கிறது, அன்பாக இருத்தல் இல்லையா. நிர்மமோ, ஃப்ரீ ஃப்ரம் த சென்ஸ் ஆஃப் ப்ரொப்ரைட்டர்ஷிப் இல்லையா, அதாவது ப்ரொப்ரைட் உரிமை உணர்வுகளில் இருந்து நாம வந்து அதாவது விலகி இருத்தல். இது என்னுடையது, இது என் நாடு, என் மக்கள் இல்லையா, அட்டாச்மெண்ட், அது எல்லாமே எனக்கு உரிமை கொண்டாடக்கூடிய தன்மை. உரிமை உணர்வுகள் இருந்து நாம கண்டிப்பாக வந்து விடுபட வேண்டும். நிரஹங்கார, அதாவது அகங்காரம், நீர் அகங்காரா, அகங்காரா என்றால் ஃபால்ஸ் ஈகோ, அதுல இருந்து விடுபட்ட தன்மை. சோ அது அகங்காரம் இருக்கின்றது என்றால் அவர்கள் எப்பவுமே அகங்காரம் இருக்கிறவங்க வந்து பாடிலி ஐடென்டிபிகேஷன்ல தான் இருப்பாங்க. ஆத்ம உணர்வை அவங்களால வந்து கண்டிப்பாக உணரவே முடியாது. எது வரைக்குமே வந்து அகங்காரத்தை நாம வந்து நம்ம வச்சுட்டு இருக்கோமோ, நம்முடைய சுபாவத்துல வெளிப்படுத்துறோமோ, அது வரைக்கும் நாம் அடுத்தவர்கள் எல்லாருமே பாடிலி ஐடென்டிபிகேஷன்ல தான் பாக்குறோம். நம்மளையே வந்து அந்த பாடிலி ஐடென்டிபிகேஷன்ல தான் பாக்குறோம். அப்படின்னா பௌதீக கண்ணோட்டத்திலோட தான் நம்ம நோக்கின்னு இருக்கோம். சோ நாம் ஆன்மீகத்தின் கண்ணோட்டத்தில் நோக்கும் பொழுது அவங்க எல்லாருமே நித்தியமான ஆத்மாக்கள், நாமும் நித்தியமான ஆத்மா, இந்த உடலை நாம ஏற்றி இருக்கின்றோம், சில காலம் வாழ்ந்து மடிய போகின்றோம் என்ற அந்த உணர்வு என்பது நமக்கு இருக்கும். அப்போ நம்ம இவர்கள் எல்லாமே நண்பர்கள், பகைவர்கள் அப்படிங்கிற அந்த உணர்வு எதுவுமே நமக்கு இருக்காது. அனைவரிடத்திலுமே பகவான் இருக்கின்றார் அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்கு மேலோங்கி இருக்கும். ஷமா துக்க சுக, அதாவது சுகத்திலும் துக்கத்திலுமே சமமான ஒரு மனநிலையை கொண்டிருப்பது. ஷமி, ஃபர்கிவிங் நேச்சர் அண்ட் டாலரன்ட், தீக்ஷா இல்லையா, நம்ம வந்து அடுத்தவர்களை மன்னிக்க கூடிய பண்பு,
சோ குற்றம் காணாமல் இருப்பதும் மற்றும் மன்னிக்கக்கூடிய பக்குவம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களிடத்தில் தெய்வீகமான இயல்புகள் எல்லாம் தானாகவே வந்து சேரும். சோ பொறாமை இருக்காது, பேராசை இருக்காது, இதெல்லாம் தன்னின் தானாக வந்து அமைப்புறம். சந்துஷ்ட சததம் யோகி. சோ சாட்டிஸ்ஃபைட் ஆல்வேஸ் இன் டிவோஷனல் சர்வீஸ். பக்தி சேவை செய்யறதுனால திருப்தி கொள்ளக்கூடிய அத்தகைய ஒரு மனநிலை. யதாத்மா, அதாவது தன்னையே வந்து கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடிய நிலை. திருத நிச்சய, திருதா என்றாலே வந்து உறுதி, அதாவது உறுதிக்கொள், டிட்டர்மினேஷனோடு இருக்கிறது. எப்பயுமே தன்னுடைய நிலையிலிருந்து மாற்றத்தை தன்னிலையிலிருந்து அவன் வந்து மாற்றம் அடையாமல் இருத்தல் அப்படிங்கிற ஒரு நிலை. அதாவது தான் வந்து நிலை கொண்டு இருக்கக்கூடிய நிலையிலிருந்து எந்தவித மாற்றத்தையும் அவன் ஏற்படுத்தி கொள்ள மாட்டான். ஸ்திரமான புத்தி உடையவனாக இருப்பான். சோ அந்த ரியலைஸ் எப்படி சிதாதிர் முனி இருக்காரோ அந்த சோபர்மேன், அந்த ஒரு மன உறுதி. மையா அர்ப்பித்தா மனோபுத்தி. மையா அர்ப்பிதா, என் மீது அர்ப்பித்தான், நம்ம வந்து அவரிடத்தில் வந்து சரணடைகிறது இல்லையா. அர்ப்பித்தம் என்றால் சமர்ப்பித்தல் இல்லையா, பகவானிடத்தில் நாம வந்து சமர்ப்பிக்கிறது. மனோ அண்ட் புத்தி, மனசையும் புத்தியையும் இல்லையா, பிக்ஸ்ட் இன் மை மைண்ட். யஷ்மான் நோத் விஜதே லோகோ, அதாவது no one is agitated by him. நம்மளால அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு சங்கடமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடாது. அடுத்தவர்களால நமக்கு சங்கடம் வந்தால் கூட அதை நம்ம சங்கடமாக கருதக்கூடாது. இதுக்கு நம்ம சித்திரகேது, மன்னர் சித்திரகேதுனுடைய அவருடைய வாழ்க்கையை பற்றி நம்ம சொல்லலாம் இல்லையா. அவர் ஆகாய விமானத்தில் வரும்பொழுது அங்கே சிவபெருமானும் தாயாரும் உட்கார்ந்து எல்லாருமே ரிஷிமுனிகள் எல்லாம் வந்து, இவன் நாரத மகரிஷி கூட அங்க இருக்கார். சோ அவர் சிவபெருமான் வந்து பகவானை பற்றி எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றார். தாயார் வந்து அதாவது அவருடைய பாதத்தின் மீது தன்னுடைய காலை வைத்து அந்த பகவான், அதாவது சிவபெருமானுடைய கால் மீது, தொடை மீது அவரும் வந்து சார்ந்து உட்கார்ந்து இருக்கார். சோ இதை கண்டுதான் வந்து அவர் நகைத்து விட்டார் என்று யாருக்கு, பார்வதி தாயாருக்கு ஒரு யூகம். அதனால அவர் வந்து அசுரனாக கடவுதுன்னு சொல்லிட்டு தன்னை பார்த்து நகைத்து விட்டானே என்று. ஆனா உண்மை இல்ல, சித்திரகேது எல்லாருமே அந்த இடத்துல பேரானந்தமான ஒரு சூழ்நிலை. அங்கே சிவபெருமான் வந்து பகவானுடைய அதாவது லீலைகளையும் அவருடைய மேன்மையான நிலைகளை எடுத்துரைத்து கொண்டிருப்பதனால் ஏற்பட்ட பேரானந்தத்தையும் அவர் வந்து ஏற்றுக்கொண்டதால் அனைவருமே ஒரு புன்முறுவலோடு இருந்ததால் அதை கண்டுதான் அவர் வந்து புன்முறுவல் பூத்தார். ஆனால் உண்மையிலே அந்த இடத்துல அவர் தவறு இழைக்கவே இல்லை. இருந்தாலும் தாயாருடைய சாபத்தை வந்து ஏற்றுக்கொண்டார். தனக்கு தான் தவறே புரியவில்லை என்றாலும் தனக்கு தண்டனை வந்ததே என்று அவர் வருத்தப்படவும் இல்லை இல்லையா. அடுத்தவர்களாலும் அவருக்கு சங்கடம் என்று வந்தது, ஆனால் அதை அவர் சங்கடமாகவே கருதவில்லை. ஆனால் இறுதியில் வந்து பகவானுடைய திருநாட்டை சேர்ந்தார் சித்திரகேது, அதாவது விருக்ஷாசுரனாக இல்லையா. விருக்ஷாசுரனுடைய வதமும் பகவானால் தான் நிகழ்கின்றது என்பது நம்ம நீங்க எல்லாரும் கிருஷ்ணா புக்ல படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நோக்கான் நோத் விஜத்தே சாயக, நாம் அடுத்தவர்களுக்கு தொல்லை கொடுக்காமல் இருப்பதும், அடுத்தவர்களால் தொல்லைகள் வந்தாலும் அதை தொல்லையாக கருதாமல் இருப்பதும் ரொம்ப முக்கியமான குவாலிட்டிஸ். ஹர்ஷாம்ருஷ பயோத் விதிகேர், அதாவது ஈக்குபயஸ், சுகம் துக்கம் இல்லையா. அதே மாதிரி நமக்கு குழப்பம் கலக்கம் இந்த மாதிரியான நிலை, பயம், இந்த நிலைகள் எல்லாத்துலயுமே வந்து ஒரே அதாவது ஒரு ஸ்திரமான மனதோடு இருக்கிறது. அனபேக்ஷாக நியூட்ரல், அதாவது எப்பொழுதுமே வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செயல்படுதல், அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவம். சுஷி என்னாலே தூய்மை, அதாவது நம்ம உள்ளேயும் வெளியிலுமே வந்து தூய்மையா இருக்கணும். தக்ஷா, அதாவது எக்ஸ்பர்ட், ஸ்கில்ஃபுல் இன் ஆல் சிச்சுவேஷன், எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து அதை எதிர்கொண்டு அதை வந்து நீந்தி கரை சேரக்கூடிய அத்தகைய பக்குவத்தை கொண்டவர்கள். சோ நமக்கு ஒரு சங்கடம் வருதுன்னா அதை வந்து எதிர்கொள்ளக்கூடிய திறனோடு இருக்கக்கூடிய தன்மைதான் இது. ஆக்சுவலி உதாசீனோ, அதாவது உதாசீனப்படுத்துறது அப்படின்னாக்கா அதை வித்தவுட் கேர்ஸ், அன்அட்டாச், இந்த பௌதீகத்தை எல்லாமே பௌதீகத்தின் தரப்பில் இருக்கக்கூடிய ஈடுபாடுகளை எல்லாமே குறைத்து கொள்ளுதல், அதை வந்து உதாசீனம் செய்தல். கதா வியாத்தக, ஃப்ரீ ஃப்ரம் ஆல் பெயின்ஸ், அனைத்து வலி அப்படின்னா இந்த பௌதிகத்துக்கு சம்பந்தப்பட்ட எத்தனை அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கோ அது எல்லாமே நமக்கு வலிதான் இல்லையா. சோ எவ்வளவு தூரம் நம்ம அட்டாச்மெண்டா இருக்கோமோ அவ்வளவும் நமக்கு வலிதான் வரும். அதாவது எப்பவுமே, ஏன்னா அது நம்ம விட்டு நீங்கி செல்லும் போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது நமக்கு இருக்காது. அதனால நம்ம வில் ஆல்வேஸ் ஃபீல் பெயின் ஆஃப் தட். சோ அந்த இதுல இருந்து நம்ம வந்து விடுதலையும் அடைந்திருக்க வேண்டும். சர்வாம்பரா பரித்யாகி, அனைத்து பௌதீக முயற்சிகளில் இருந்தும் நாம
விடுதலை பெற்றிருத்தல். யோனா ஹிருஷயதி நா துவேஷ்டி. சோ நம்ம சோகமாகவும் இருக்காம இல்லையா, அதாவது ரொம்ப அகங்காரப்பட்டு சந்தோஷமாக இருக்க வேண்டி இந்த 2 நிலைகள் இல்லையா. அதாவது நமக்கு வெற்றி வந்த உடனே அகங்காரமும், தோல்வி வந்தா துவன்றதும், இந்த 2 நிலைகள் உண்டு இல்லையா. அந்த மாதிரி இல்லாத ஒரு நிலை. நான் சோஷதி நான் காங்ஷதி. சோஷதி காங்ஷதி என்றால் ஆசை கொள்ளுதல். சோஷத்தின்னா நம்ம லெமெண்டிங், அதாவது சோகமே உருவாகி நமக்கு போயிடுச்சே நினைக்கிறது, ரொம்ப ஆசைப்படுதல், இதெல்லாமே இல்லாம இருக்கிறது. சுபா சுபா அசுப பரித்தியாகி, ஆஸ்பீஷியஸ் அண்ட் இன்ஆஸ்பீஷியஸ் இல்லையா. மங்களகரமான மற்றும் அமங்கலகரமான செயல்கள் அனைத்தையுமே துரத்தல். அப்படின்னா மங்களம் மற்றும் அமங்கலம் இரண்டையுமே ஒன்று போல பார்க்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் வேண்டும். அதுதான் துரத்தல். சம சத்ருஷ்டுஷா மித்ரேச்ச, அதாவது சத்ருவும் மித்ரனையும் ஒன்றாக பாவிக்கக்கூடிய மனப்பக்குவம். ததா மனா காமனையோ சீதோஷ்ண சுக துக்கேஷு, அனைத்து சூழ்நிலைகளிலுமே நம்மள ஒருத்தர் அவமானப்படுத்துறாங்க, நம்மள ஒருத்தர் புகழாரம் சூட்டுகிறார்கள். புகழாரம் சூட்டுவதால் நம்ம அகங்காரத்தை வளர்த்து கொள்ளாமலும், நம்மள ஒருத்தர் இழிவாக பேசுவதால் நாம அதை நம்ம அதாவது வருத்தமாக கருதப்படாமல் அவர்கள் அறியாமையில் பேசுகிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அத்தகைய மனப்பக்குவம் நமக்கு வேண்டும். மேலும் குளிர் வெப்பம் சுகம் துக்கம் இந்த மாதிரி நிலைகள் எல்லாமே ஒன்று போல பாவிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம். சமசங்க வர்ஜிதக, ஆல்வேஸ் ஃப்ரீ ஃப்ரம் த கண்டாமினேட்டிவ் இல்லையா. அதாவது நம்ம சங்கம் எப்படி இருக்கணும், சாது சங்கமா இருக்கணும். அதை விடுத்துட்டு நம்ம ஜனசங்கத்துல இருக்கக்கூடாது. அதோடு இருந்தா நம்மளும் அந்த கலங்கங்கள் எல்லாவற்றையும் நாம ஏற்க வேண்டியதுதான். மேலும் துல்லிய நிந்தா ஸ்ருதீர், அதாவது நம்மள புகழும் போதும் இகழ்ச்சி வரும்போதும் இரண்டையுமே ஒருத்தர் புகழும் பொழுது நம்முடைய குட் குவாலிட்டிஸை பத்தி சொல்றாங்க. அப்படிங்கிறது அதை நம்ம கடைசி வரைக்கும் நிலை நிறுத்தி கொள்ளணும்ன்ற உறுதியை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். அப்ப அகங்காரமே வராது. ஒருத்தர் நல்லவங்க ஆங்கிறது ரொம்ப சுலபம், ஆனா கடைசி வரைக்கும் நல்லவங்களா இருக்கிறது மிக மிக கடினமான சூழ்நிலை இல்லையா. சோ அந்த குவாலிட்டிஸை நம்ம அப்படியே தக்க வச்சுக்கணும்ன்ற அந்த உறுதியை நமக்கு இருக்கணும். ஒருத்தர் நம்ம இகழ்ந்தால் நம்ம எந்த இடத்துல தவறு இழைத்திருந்ததால நமக்கு இந்த இகழ்ச்சி ஏற்பட்டது அப்படிங்கிறது நம்முடைய செயல்களை பற்றி நாம அலசி ஆராயணும். அப்போ நம்ம எங்கேயாவது தவறு இழைத்திருந்தால் அவர்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துக்கு நம்ம வரணும். இல்லை நாம தவறே இழைக்காமல் அவர்கள் தவறாக உணர்ந்து நமக்கு நம்மள சொல்லிட்டாங்கன்னா ஓகே, அவங்க அஜ்ஞானத்திலிருந்து சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அதை நாம நிராகரித்து விட்டு நம்ம பாட்டு சைலண்டா போயிடணும். சோ இந்த மாதிரியான மனப்பக்குவம் நமக்கு கண்டிப்பாக தேவை. அடுத்து மௌனமாக இருத்தல் இல்லையா. சில சமயத்துல நம்ம மௌனமாக இருக்கிறது ரொம்பவும் உசிதமான செயல். அது அடுத்தவங்களுக்கும் நன்மையா இருக்கும், நமக்கும் சேர்த்து நன்மையாகும். சோ எல்லா இடங்களிலுமே மௌனம் காத்தால் அது வேஸ்ட். பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டும். பேசவே கூடாது என்ற சூழ்நிலையில் கண்டிப்பாக நம்ம பேசவே கூடாது. கேட்கக்கூடிய தன்மை அதை நம்ம அந்த நிலையில் நம்ம சும்மாவே இருக்கக்கூடிய தன்மைக்கு இட்டு செல்ல வேண்டும். சந்துஷ்டு ஏன கேனச்சித், எதை கொண்டுமே திருப்தி கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். நமக்கு எதை கிடைச்சாலுமே எஸ் பகவான் நமக்கு இது கொடுத்துருக்கார், எஸ் அடுத்தவங்களுக்கு இவ்வளவு இருக்கே நமக்கு இதுதான் இருக்கே அப்படின்னு நம்ம கம்பேரிசன் பண்ணக்கூடாது இல்லையா. துரியோதனன் மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம அவன்கிட்ட எல்லாமே இருந்தது. அவன் இந்திரபிரஸ்தத்தை காண்டபிரஸ்தத்தை கொடுத்த பிறகு அதை அவர்கள் இந்திரபிரஸ்தமாக மாற்றின பிறகு அட்லீஸ்ட் பாண்டவர்கள் அங்கே வாழ்ந்து விடட்டும் என்ற அந்த மனப்பக்குவம் அவனுக்கு இருக்கல. அந்த இந்திரபிரஸ்தத்தையும் அவன் பறித்து கொள்ள வேண்டும் எல்லாவற்றையுமே. அதனால்தான் 5 குண்டுமணி அளவுக்கு கூட குண்டு ஊசி அளவுக்கு கூட நான் இடம் கொடுக்க மாட்டேன், 5 கிராமங்களையாவது கொடுன்னு கேட்டார், 5 வீடுகளையாவது கொடுன்னார், அதையும் கொடுக்க மாட்டேன். அவர்கள் இந்த பிரபஞ்சத்திலே வாழக்கூடாதுன்னு நினைச்சான். அது அவ்வளவு மோசமான எண்ணம் இல்லையா. சோ அப்படிப்பட்டவன் இந்த பிரபஞ்சத்துல என்றைக்குமே திருப்தி கொள்ள முடியாது. எதை கொண்டும் திருப்தி கொள்ளக்கூடிய அத்தகைய மனப்பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இவ்வளவு இருக்கா, எஸ் அதை கொண்டு நாம் சந்தோஷப்படணும். அனிகேதக டசன்ட் கேர் ஃபார் எனி ரெசிடென்ஸ், அதாவது தங்கும் இடத்திற்காக அவன் என்றைக்குமே வருத்தப்படாமல் இருக்கிறது, அதை பற்றி வருத்தப்படாமல் இருக்கிறது அத்தகைய ஒரு தன்மை இல்லையா. மதிர்னா மதி, அதாவது புத்தி இல்லையா. ஸ்திரமான புத்தியை கொண்டு எப்பொழுதுமே ஞானத்தில் திளைத்திருப்பது, பிக்ஸ்ட் இன் நாலேஜ்,
அதுதான் வந்து ஸ்திரமான மதீர் என்று சொல்லப்படுகின்றது. இத்தகைய குணாதிசயங்கள் இருக்கக்கூடிய இவர்கள் அனைவருமே பகவானுக்கு மிகவும் பிரியமானவர்கள். அவர்களில் பகவான் இருக்கின்றார், பகவானில் அவர்களும் இருக்கிறார்கள். போத் அப்படிங்கறது வந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. எனி டவுட்ஸ்? மாதாஜி ஒரே ஒரு ஹரே கிருஷ்ணா. இதுங்க, அந்த கண்டிப்பா. கொஸ்டின் பேங்க்ல 20 விட்டுட்டீங்க மாதாஜி. 20 விட்டுட்டேனா? 20 ஒண்ணு இருக்கு. இல்ல, கடைசி வரைக்கும் வந்திருக்கேன். 31 இது வரைக்கும் முடிச்சிருக்கேன். சூரியன் மற்றும் விளக்கு ஒளியின் ஒப்புமையை விளக்குக. ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி, நீங்க கொஸ்டின்ஸ் நீங்க அப்புறம் கேட்பீங்க. இன்னைக்கு பாடத்தினுடைய இது முடிச்சு. It did not take what username password of the input. Then I got a link. 1 minute, I just replied to one mail. Yeah, okay. Then okay. Yeah. பிரபுஜி எல்லாரும் மியூட் பண்ணுங்க. பிரபுஜி, மோகன்தாஸ் பிரபுஜி மியூட் பண்ணிடுங்க. பிரபுஜி, நிறைய பேர் வந்து அன்மியூட்ல இருக்காங்க. ஹலோ, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த பாடத்துல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஒரு நிமிஷம். ஐ வில் கோ டு த 12th சாப்டர், லாஸ்ட் ஸ்லோகம். என்ன மாதாஜி என்ன கேக்குறாங்க? மாதாஜி, கிருஷ்ணருக்கு பிரியமானவர்கள் யார் யாருன்னு கேக்குறாங்கல்ல மாதாஜி? ஆமா, இவங்க எல்லாருமே 7வது ஸ்லோகத்துல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும். அது ஃபுல்லா அப்படியே சம்மரைஸ் பண்ணி எழுதுங்க இல்லையா மாதாஜி? எஸ் எஸ் எஸ். இப்ப நான் 3 ஸ்லைடு பாத்தீங்க இல்லையா? இந்த 3 ஸ்லைட்ல இருக்கக்கூடியது அனைத்துமே நீங்க சம்மரைஸ் பண்ணி எழுதணும். ஓகே, வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? இல்லையா? கம்ப்ளீட்லி ஸ்ரத்தையோட பகவான் மீது நம்பிக்கை கொண்டு எப்பொழுதும் பகவானுடைய, அதாவது பக்தி பாதையில இம்பெரிஷபிள் அழிவற்ற அந்த பக்தி சேவையில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் என்றைக்குமே எனக்கு மிக மிக பிரியமானவர் என்று இந்த கடைசி ஸ்லோகத்திலையும் பகவான் சொல்லிட்டார். ஓகே, வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? இந்த 12th சாப்டர்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா இப்ப கேளுங்க. அதுக்கப்புறம் நானு ஐ வில் பிரேமா மாதாஜியோட டவுட் எந்த சாப்டர்ல மாதாஜி அதையும் நீங்க எனக்கு சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. 12th chapter, no doubt. புரியல மாதாஜி. எஸ் மாதாஜி, 11வது சாப்டர்ல அந்த அம்சங்களை குறிப்பிடுக அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. பகவான் மாதாஜி விஸ்வரூபத்தில் அம்சங்களை இருங்க ஒருத்தரா. இந்த 12th சாப்டர்ல யாருக்கும் எந்த டவுட் இல்லல்ல? இதுல இல்ல மாதாஜி. இதுல இல்ல இல்ல மாதாஜி, இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இருங்க நான் செஷன் க்ளோஸ் பண்றேன். இருங்க. வாஞ்ச கல்பதாருபேஷ கிருப சிந்துபேவச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கே